சறுக்கு அடிச்சுட்டு ஒன்றுக்கு போகிறதும் நல்லா தான் பாருங்க. 2 பேருக்கு நடுவில் ஒன்றுக்கு போகிறது கொஞ்சம் சங்கோஜமாக தான் இருக்குது. பரவாயில்ல, அப்படியே தான் படிப்போம். ப்ரோ, உங்ககிட்ட லைட்டர் இருக்கு? இருக்குது. இதை கொஞ்சம் பிடிங்க. லைட்டருக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இந்த தீப்பெட்டி. ஐயோ, இப்போ நான் எப்படி இதை பற்ற வைக்கிறது? ஹலோ ப்ரோ, கொஞ்சம் பிடிக்கிறீங்களா? சிகரெட் பற்ற வச்சுக்கிறேன். என்ன இவ்வளோ குட்டியாக இருக்கு? கொஞ்சம் பிடி ப்ரோ. எப்படி ஒத்த கையில் பற்ற வச்சேனா? தேங்க்ஸ் ப்ரோ. பரவாயில்ல. இந்த கை அவன் பிடிச்சிருக்கானா? சரி, ஓகே, நம்ம ஃப்ரீயாக குடிப்போம். ஓ ப்ரோ, நான் முடிச்சிட்டேன். முடிச்சிட்டிங்களா? நான் பிடிச்சிக்கிறேன் ப்ரோ. இவன்தான்டா மனுஷன். இப்போ பாரு விட்றான் வளையம். என்ன வரல, வளையனோட ப்ராக்டிஸ் பண்ணோம் போல். ப்ரோ, இந்த முடிஞ்சு. ஓகே. டிங்க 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 டிங்க. தேங்க்ஸ் பா.